அனைவருக்கும் மகிழ் வணக்கம். ஸோ தீபாவளியில் எப்படி போச்சு? எல்லாருக்குமே நல்லா போயிருக்குன்னு நினைக்கிறேன். சேஃப் அண்ட் செக்யூராக கொண்டாடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நமக்கும் நல்லா போச்சு. ஸோ நம்ம இன்னைக்கு நெக்ஸ்ட் டாபிக். ஸோ மண்டே நமக்கு ஜாகிரஃபியில் டே 3 அப்படின்னு சொல்லலாம். நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் ரோட்வேஸ் பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ ரோட்வேஸ்க்கு அடுத்து ரயில்வேஸ், டே 4 ஆக்சுவலாக சொல்ல போனோம்னா ரோட்வேஸ்க்கு அடுத்து ரயில்வேஸ் அப்படின்ற டாப்பிக்கில் ஸோ ஃபேக்சுவல் டேட்டா அதிகமாக இருக்கக்கூடிய இந்த கண்டென்ட்டை பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ அப்படி நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஏதாவது போன கிளாஸில் ஏதாவது டவுட் இஷ்யூஸ் இருந்துச்சா, ஈஸியாக இருந்துச்சா, ஏதாவது சஜஷன்னாலும் நீங்கள் சொல்லலாம். ஓகே நமக்கு அதுக்கேற்ற மாதிரி ஆரம்பிச்சிடலாம். ஓகே, ஸோ நமக்கு ரோட்வேஸில் எப்படி நிறைய ஃபேக்ட்ஸ் பார்த்தோமோ அதே மாதிரி ரயில்வேஸ்லையும் நமக்கு நிறைய ஃபேக்ட்ஸ் தான் இருக்க போகுது. ஸோ அந்த ஃபேக்ட்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். அவ்வளோதான், சிம்பிள். பட் எல்லா ஃபேக்ட்ஸுமே ரொம்ப முக்கியம், எல்லாத்தையுமே மைண்டில் ஏற்றிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஓகே, ஸோ இப்போ பாருங்கள், ரயில்வே ஸ்டார்டிங்கில் நம்ம இந்தியாவில் ரயில்வேஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்றது நமக்கு நல்லாவே தெரிஞ்சதான். இதெல்லாம் ரிப்பீட்டடாக எத்தனையோ தடவை கேட்டுட்டாங்க. இதே கேள்வி வந்துட்டு நமக்கு போன என்டிபிசியில் கூட நமக்கு கேட்டிருந்தாங்க. 2022 கொஸ்டின் பேப்பரில் கூட கேட்டிருந்தாங்க. நமக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் இருக்குங்க இல்லையா, அதை தான் கேட்டிருந்தாங்க. ஆனால் எங்கேருந்து எங்கே வரைக்கும் அப்படின்றது, அதான் நம்ம இந்தியன் ரயில்வேஸ், நம்ம இந்தியாவில் போடப்பட்ட முதல் ரயில் லைன் அப்படின்றது வந்துட்டு 1853 போட்டிருப்பாங்க. அதுவும் நமக்கு பாம்பேலேருந்து, பாம்பே ஆர் மும்பை அப்படின்னு சொல்லலாம், இல்லை பாம்பேலேருந்து தானே அப்படின்ற இடத்துக்கு வரைக்கும் போட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ரயில்வே லைன் இன் இந்தியா. ஸோ எத்தனை கிலோமீட்டருக்கு போட்டிருக்காங்கன்றது கூட நமக்கு சின்னதாக தெரிஞ்சுக்கணும். 34 கிலோமீட்டர்ஸ்க்கு போட்டிருப்பாங்க. ஸோ இதுதான் நமக்கு ரொம்ப பேசிக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட்டாகவே இருக்குது. அண்ட் இதுலேருந்து நிறைய தடவை ஆல்ரெடி கேள்வியும் கேட்டிருக்காங்க, மறுபடியும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் ரொம்ப முக்கியம். ஆனால் அடுத்தடுத்த பாயிண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் வந்துட்டு டேட்டா வைஸ் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிற பாயிண்ட்ஸ் தான். ஒரு சில இடத்துல வந்துட்டு வேறு டேட்டா கொடுத்துருப்பாங்க, இன்னொரு சில இடத்துல வேறு டேட்டா கொடுத்துருப்பாங்க. பட் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம், நம்ம புக்கில் வந்துட்டு இந்த டேட்டாவை கொடுத்துட்டாங்க, அதனால நம்ம இதை எடுத்துக்கிறோம். அதாவது நம்ம ஒரு இந்தியன் ரயில்வேஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏஷியாலே லார்ஜஸ்ட் ரயில்வேஸாக இருக்கிறது நம்ம இந்தியன் ரயில்வேஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உலகத்திலேயே செகண்ட் லார்ஜஸ்ட் ரயில்வேஸ் அப்படின்றது நம்ம இந்தியாவோடது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இது கன்ஃபியூசிங் சொல்கிறேன்? நிறைய டேட்டா நீங்கள் கூகுளில் வந்துட்டு ஒவ்வொரு இடத்துல போகும்போதும் வேறு இடத்துல ஒவ்வொரு டேட்டா போட்டுகிட்டே இருக்காங்க. அதனால் நீங்கள் அதெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். இந்தியா தான் ஏஷியாவில் லார்ஜஸ்ட்டு அண்டு வேர்ல்டில் பார்த்தோம் அப்படின்னா செகண்ட் லார்ஜஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதில் எந்த டவுட்டும் இருக்கக்கூடாது. ஆனால் அடுத்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம், நமக்கு ரயில்வே ஜோன்ஸ். அப்போ நம்ம இந்தியன் ரயில்வேஸ் பார்த்தோம்னா ரொம்ப பெருசு பாருங்கள், உலகத்திலே ரொம்ப பெருசாக செகண்ட் லார்ஜஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம்னா அவ்வளோ பெரிய நெட்வொர்க்கை எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் நம்ம வழி நடத்தணும் அப்படின்னா அது சின்ன சின்ன டிவிஷன்ஸாக ஜோன்ஸாக பிரிக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நமக்கு 17 ஜோன்ஸ் பிரிச்சிருப்பாங்க. ஸோ 17 ரயில்வே மண்டலங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த 18, அதாவது இந்த 17 ஜோன்ஸ் அப்படின்றது 18ஆகவும் இருக்கும், இல்லை சில டைம் 19ன்னு சொல்லுவாங்க. பட் நம்ம புக்லையுமே சரி இப்போ வரைக்குமே அஃபிஷியல் டேட்டா, ரயில்வே மினிஸ்ட்ரியோட அஃபிஷியல் டேட்டாவில் 17 ஜோன்ஸ் அப்படின்றதா இருக்குது. அண்ட் 18th ஜோன் எதுவாக சொல்கிறாங்க, 18th ரயில்வே ஜோன் எதுவாக சொல்கிறாங்கன்னா கொல்கத்தாவோடைய மெட்ரோவை சேர்த்துக்கிட்டாங்கன்னா அது 18th ரயில்வே ஜோனாக சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் நமக்கு 17 அப்படின்றத நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ 17 ரயில்வே ஜோன்ஸ். அண்ட் இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் என்ன, எந்தெந்த ஜோன்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த ஸ்லைடில் வருது, அதையும் நம்ம பார்த்துருவோம். ஸோ இது பேசிக்காக தெரிஞ்சிருச்சா? அதுக்கு அடுத்ததான எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய சில ஃபேக்ட்ஸ் பார்த்துடலாம். நம்ம இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் சப்பர்பன் ரயில்வே, அதாவது நம்ம இப்போ லோக்கலாக சொல்லணும்னா கொலோக்கியல் லாங்குவேஜில் சொல்லணும்னா லோக்கல் ட்ரெயின்னு சொல்கிறோம் இல்லையா, சென்னையில் வந்துட்டு லோக்கல் ட்ரெயின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த லோக்கல் ட்ரெயின்ஸை தான் சப்பர்பன் ரயில்வேஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சப்பர்பன் ரயில்வே எப்போ ஃபஸ்ட் டைம் வந்துச்சு அப்படின்னா மும்பையில் 1925 வந்துச்சு. ஸோ இதெல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸாக இருக்குது. அண்ட் நம்ம புக் டேட்டா படி இந்த டூ யூ நோ செக்ஷன் பார்த்துருப்போம் இல்லையா, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த டூ யூ நோ செக்ஷனில் கொடுத்துருக்கிறது படி நம்ம இந்தியாவுடைய ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயின் எதுன்னு சொல்கிறாங்கன்னா காத்திமான் எக்ஸ்பிரஸை தான் ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயின்னு சொல்கிறாங்க. ஸோ நமக்கு இது வந்து நியூ டெல்லியிலேருந்து ஆக்ரா வரைக்கும் ஓடக்கூடிய லைனில் இருக்குது, இதான் ஃபாஸ்டஸ்ட்னு சொல்கிறாங்க. பட் இது கொஞ்சம் அவுடேட்டட் டேட்டாவாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் தான் நமக்கு ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயின் அப்படின்னு சொல்கிறாங்க. நியர்லி 180 km/h வரைக்கும் போகும். பட் அதோடைய ஹை ஸ்பீடை இன்னும் அதை அட்டைன் பண்ணல, கொஞ்சம் கம்மியாக தான் ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்ம இப்போ பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயினாக வந்தே பாரத் சொல்கிறாங்க. ஸோ இது நமக்கு எந்த பெர்ஸ்பெக்டிவில் கொஸ்டின் கேட்குறாங்கன்றதை பொறுத்து நம்ம வந்து இதை தெரிஞ்சுக்கணும், ஆன்சர் பண்ணணும். வந்தே பாரத் ஆப்ஷனில் இருந்துச்சுன்னா தாராளமாக வந்தே பாரத் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நமக்கு காத்திமான் எக்ஸ்பிரஸை பற்றி தான் கேட்குறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு காத்திமான் எக்ஸ்பிரஸை போடலாம். ஓகே. அதே மாதிரி இதுவுமே அந்த டூ யூ நோ செக்ஷனில் கொடுத்துருக்கிறது தான். மேகாலயாவில் ரயில்வே நெட்வொர்க்கு இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்துருப்பாங்க. பட் இதுவுமே ஓல்டு டேட்டாவாக இருக்குது, அவுடேட்டட் டேட்டாவாக இருக்குது. நமக்கு இது வந்து 2014க்கு முன்னாடி வரைக்கும் வேணால் இந்தியாவிலே மேகாலயா அப்படின்ற ஸ்டேட், நமக்கு நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட் மேகாலயாவில் நமக்கு ரயில்வே நெட்வொர்க்கு இல்லாமல் இருந்துச்சு. இப்போ 2014 ஃபர்ஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணிட்டாங்க மெண்டி பதார் அப்படின்ற ஊரில். ஸோ அதனால் இதுவும் நமக்கு அப்டேட் பண்ணிக்கணும். எப்படி கேட்குறாங்கன்றதை பொறுத்து நம்ம ஆன்சர் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ இதெல்லாமே பேசிக் ஃபேக்ட்ஸாக இருக்குது ரயில்வேஸை பொறுத்த வரைக்கும். அடுத்ததும் நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் தான். அதாவது நம்ம ரயில்வே லைன்ஸ் இருக்குங்க இல்லையா, ரயில் பாதைகள் அப்படின்றது பேரலல் லைன்ஸ், 2 இரும்பு கம்பிகள் மாதிரி நமக்கு பேரலாக போயிட்டே இருக்கும் இல்லையா,
அந்த லைனுடைய லென்த் வந்துட்டு எப்படி எவால்வ் ஆகி வந்திருக்குது, எப்படிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக ஆயிருக்குன்றது தான் இந்த இடத்துல பார்க்க போகிறோம். அது ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் இருக்குது. அந்த 2 லைனுக்கு இருக்கக்கூடிய அந்த வித்து, அதாவது அந்த 2 லைனுக்கு இருக்கக்கூடிய கேப் இருக்குங்க இல்லையா, அது எவ்வளோ சைஸ் இருக்குதோ, எத்தனை மீட்டர் இல்லை எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குதோ அதை பொறுத்து நமக்கு அப்படியே எவால்வ் ஆகிட்டே வந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா லைட் காஜ் அப்படின்றது, அதாவது குறுகிய பாதை அப்படின்னு சொல்கிறோம். சின்னதாக தான் இருக்கும். அந்த சின்ன பாதையற்கு இருக்கக்கூடிய அந்த லைட் காஜோடைய டிஸ்டன்ஸ் பார்த்தோம்னா 0.610 மீட்டராக இருக்குது. ஆனால் அதுக்கு அடுத்த லெவல் பார்த்தோம் அப்படின்னா இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அட்வான்ஸ் ஆக நம்ம அந்த லைனுடைய லென்த்தை அகலப்படுத்திட்டே வந்திருக்கிறோம். ஸோ அடுத்தது நேரோ காஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழில் ரெண்டுத்துக்குமே குறுகிய பாதை அப்படின்னு தான் சொல்கிறாங்க, சிறிய பாதை அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஆனால் அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ 0.6லேருந்து 0.6762 மீட்டர்ஸாக இருக்குது. ஆனால் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா மீட்டர் காஜ். ஸோ இது பேர்லேயே நமக்கு வந்துருச்சு மீட்டர்ன்றதுனால எக்ஸாக்டாக 1 மீட்டர், நமக்கு ஒரு லைன்லேருந்து இன்னொரு லைனோட லென்த் வந்துட்டு எக்ஸாக்டாக 1 மீட்டர் இருக்குது. அண்ட் கடைசியில் பார்த்தோம்னா ப்ராட் காஜ் அப்படின்றது இன்னைக்கு தேதிப்படி நம்ம ரயில்வேஸ், இந்தியன் ரயில்வேஸ் வந்துட்டு எல்லா டிவிஷன்ஸ்லையுமே மோஸ்ட்லி எலக்ட்ரிஃபிகேஷன் அப்படின்றது ரொம்ப நிறையா பண்ணிட்டு வராங்க. எல்லா ட்ரெயினையுமே எலக்ட்ரிக்காக மாற்றிட்டு இருக்கிறாங்க தான். நிறைய மோர் தென் 75% ஆஃப் ட்ரெயின்ஸ் வந்துட்டு நமக்கு எலக்ட்ரிக்கில் தான் ஓடுது அப்படின்றது ஒரு பெருமையாக சொல்லக்கூடிய விஷயம் தான். அதையும் தவிர்த்து எல்லாத்தையுமே ப்ராட்கேஜாக மாற்றிட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அகலப்பாதையாக மாற்றிட்டு வராங்க. ஏன் அப்படின்னா நமக்கே தெரியும், நமக்கு அந்த வித் அதிகமாக நமக்கு கெப்பாசிட்டி, அந்த ரயில் பெட்டிகளும் சைஸ் அதிகமாகலாம். ஸோ கெப்பாசிட்டியும் நமக்கு பெருசாகலாம். ஸோ அதனால் இது வந்துட்டு ரொம்ப முக்கியமான பாயிண்டாக இருக்குது. ஸோ இது மேட்ச் த ஃபாலோயிங் மாதிரி கூட கேட்கலாம், எந்த காஜுக்கு வந்துட்டு எவ்வளோ மீட்டர் இருக்குது அப்படின்ற மாதிரி கூட கேட்கலாம். அதனால் அதற்கு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, சூப்பர். ஸோ அடுத்த ரயில்வே சிஸ்டம் பாருங்கள், நமக்கு MRTS, டெக்னிக்கலாக மாஸ் ரேபிட் டிரான்சிட் சிஸ்டம், MRTS அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இது நமக்கு ஜென்ரலாக சொல்லணும்னா எப்படி சொன்னால் நமக்கு இது புரியும்னா, வேற ஒன்றும் இல்லை, எந்த சிஸ்டத்தை பற்றி இங்கே சொல்ல வராங்கன்னா மெட்ரோ ட்ரெயினை பற்றி தான் சொல்ல வராங்க. ஸோ மெட்ரோ நம்ம குழக்கெல்லாம் மெட்ரோ ட்ரெயின் அப்படின்னு சொல்லிடுறோம் இல்லையா, மெட்ரோ ரயில்வேஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை தான் நமக்கு டெக்னிக்கலாக MRTS அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அண்ட் பேர்லேயே நமக்கு புரிஞ்சிடும், மாஸ்னால் நிறைய பேரை ரேப்பிடாக வேகமாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்சிட் பண்ணக்கூடிய சிஸ்டத்தை தான் மெட்ரோ சிஸ்டம்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல் தான். இந்த மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் தான். ஏன்னா அவ்வளோ டிராஃபிக்கை ஸ்பீடாக கடந்து போகணும், லாங் டிஸ்டன்ஸில் ஸ்பீடாக கடந்து போகணும் அப்படின்னா இந்த மாதிரி ரயில்வே சிஸ்டம்ஸ், மெட்ரோ சிஸ்டம்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கும். அந்த வகையில் இதோடைய பேசிக் டேட்டா ஃபேக்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவில் மெட்ரோ ரயில் அப்படின்றது வந்தது கொல்கத்தாவில் தான் வந்துச்சு. மறுபடியும் பாருங்க 1984 வந்துச்சு. இந்த டேட்டாவுமே அப்பப்போ நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். அதாவது ஜென்ரல் திங்கிங்கில் நம்ம தப்பு போட்டுருவோம். ஏன்னா நமக்கு ஃபஸ்ட்டு மெட்ரோ எங்கே வந்துச்சுன்னு யாராவது கேட்டாங்கன்னா மைண்டில் வந்து கொல்கத்தா டக்குன்னு போகாது. மேபி டெல்லியாக இருக்குமோ, டெல்லி தான் கேபிட்டல்ன்றா, டெல்லியில் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கும்னு நம்ம நினைக்க தோணும், இல்லை மும்பை கூட தோணும். பட் கொல்கத்தா நமக்கு மைண்டுக்கு போகாது. ஸோ ஜென்ரலைஸ்டு தப்பு பண்ணுறது இதுவாக இருக்கும். அதனால இதை கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக தெரிஞ்சுக்கணும். ஸோ 1984 கொல்கத்தாவில் தான் ஃபஸ்ட்டு மெட்ரோ வந்துச்சு. அண்ட் 2023 வரைக்கும், இந்த வருஷம் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு தேதிபடி கிட்டத்தட்ட 15 சிட்டிஸில், அப்போ இந்தியாவில் நியர்லி 15 சிட்டிஸில் வந்துட்டு நமக்கு மெட்ரோ சிஸ்டம் இருக்குது, இன்க்ளூடிங் சென்னை. தமிழ்நாடு ஸ்பெசிஃபிக்காக சென்னையில் வந்துட்டு மெட்ரோ சிஸ்டம் இருக்குது. 2015 தான் அதுவும் ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லலாம். ஸோ சென்னை மெட்ரோ வந்து எப்போ லான்ச் பண்ணாங்கன்னா 2015 லான்ச் பண்ணியிருக்காங்க. இது கொஞ்சம் நமக்கு இங்கே இருக்குன்றதுனால, தமிழ்நாட்டில் இருக்குன்றதுனால அது ஒரு ஸ்பெசிஃபிக் பாயிண்ட்டாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ MRTS அப்படின்றது மெட்ரோ சிஸ்டம் தான். இதை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். எஸ், அடுத்த ஸ்லைடில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கே தெரியும், ரிப்பீட்டடாக எத்தனையோ எக்ஸாம்ஸில் நமக்கு ரயில்வேஸ் எக்ஸாம்ன்றதுனால இது ரொம்ப முக்கியம் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதை தவிர்த்து SSCயாக இருக்கட்டும், இல்லைனா மற்ற PSC எக்ஸாம்ஸாக இருக்கட்டும், பப்ளிக் சர்வீஸ் எக்ஸாம்ஸாக இருக்கட்டும், எந்த எக்ஸாம்னாலுமே இதை ஒரு ஜென்ரல் நாலேஜ் GK கொஸ்டின் மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ நமக்கு இது கண்டிப்பாக கேட்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். அதனால் இந்த 17 ரயில்வே ஜோன்ஸ், இந்த 17 ரயில்வே ஜோன்ஸ் என்னென்ன அப்படின்றதும் அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக கொஞ்சம் மெமரைஸ் பண்ணியே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். ஞாபகம் வச்சுக்கிட்டோம், மெமரைஸ் பண்ணி மைண்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு எக்ஸாமில் நமக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அதனால் இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ பாருங்கள், இதை நமக்கு இந்த PDF உங்களுக்கு கொடுத்துருவோம் இல்லையா, PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு நான் கொஞ்சம் நேரத்தில் சொல்கிறேன். அதுலேருந்து நீங்கள் இதை கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நார்மல் நீங்களே ஒரு நோட்ஸ் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த PDF பார்த்து ரெஃபர் பண்ணிக்கிட்டீங்களாலும் ரொம்ப நல்லது தான். நார்மலாக நீங்கள் கூகுளில் டைப் பண்ணுங்கள், நம்ம இந்தியன் மினிஸ்ட்ரியோடைய ஒரிஜினல் வெப்சைட், அவங்களுடைய வெப்சைட்லேயே போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜோன்ஸும் அதோடைய அந்த ஹெட் குவார்ட்டர்ஸும் இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏதாவது லிங்க் பண்ணி படிச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஏன்னா நமக்கு இப்போ நார்தர்ன் ரயில்வே அப்படின்னா நமக்கு வடக்கில் இருக்குது அப்படின்னு தோன்றப்ப நமக்கு வந்து நார்த்தில் இருக்கக்கூடிய சில ஏரியா மட்டும் தான் நமக்கு மைண்டில் வரும். மறுபடியும் பாருங்கள், இந்த ஜென்ரலைஸ்டு வியூ அப்படின்றது நம்மளை ரொம்பவே பாதிக்கும். அந்த வகையில் நமக்கு நார்தர்ன் ரயில்வேன்றது டெல்லியாக இருக்குது அப்படின்னு ஞாபகம் வரும். நார்த் வெஸ்ட் அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக போகிற பட்சத்தில் நமக்கு நார்த் வெஸ்ட்னா ராஜஸ்தான் அப்படின்றது ஞாபகம் வரும். பட் கேபிட்டல் ஞாபகம் வந்தால் தான் நமக்கு அது ஆன்சர் பண்ண முடியும். பாருங்கள், நார்த் வெஸ்டர்ன் ரயில்வே வடமேற்கில் வந்து ஜெய்ப்பூர் தான் ஹெட் குவார்ட்டர்ஸாக இருக்குது. ஓகே, ஆனால் அடுத்து பாருங்கள், இப்போ தான் அந்த பிரச்சனையே ஆரம்பிக்குது. நார்த் சென்ட்ரல். அப்போ நார்த்னா ஒன்று இருக்குது,
நார்த்லேயே சென்ட்ரல்னு ஒன்று இருக்குது, அதே மாதிரி பாருங்கள் நார்த் ஈஸ்டர்னு ஒன்று இருக்குது. இப்போ இந்த நார்த் ஈஸ்டர்ன்லாம் நமக்கு ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகும். ஏன்னா இந்த நார்த் ஈஸ்டர்ன் ரயில்வே அப்படின்றது ஒன்று இருக்குது, நார்த் ஈஸ்ட் ஃப்ரண்டியர் ரயில்வே அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ இந்த நார்த் ஈஸ்ட் ஃப்ரண்டியர் ரயில்வேல தான் நமக்கு நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான இடமா இருக்கக்கூடிய குவஹாத்தி வந்துடுது. அதாவது அசாம் ரீஜனில் இருக்கக்கூடிய குவஹாத்தி வந்துடுது. ஆனால் நார்த் ஈஸ்டர்னு சொல்லிட்டாலே நம்ம மைண்டுக்கு யார் தான் போயிடுவாங்க, நம்ம குவஹாத்தி போயிடலாம், இல்லை அசாமில் இருக்கக்கூடிய டிஸ்பூர் ரைஸாக இருக்கட்டும், இந்த ஏரியா நமக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஓகே, ஆனால் பாருங்கள் இந்த டிஃப்ரென்சஸ் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். நார்த் சென்ட்ரல் அப்படின்னா அலகாபாத்தாக இருக்குது, நார்த் ஈஸ்டர்ன் அப்படின்னா கோரக்பூராக இருக்குது, நார்த் ஈஸ்ட் ஃப்ரண்டியர் அப்படின்னா தான் நமக்கு எதுவாக வருது அசாம் சைடு, அதாவது நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட் சைடு இருக்கக்கூடிய முக்கியமான ரயில்வே ஜோனாக இருக்குது. குவஹாத்தியை ஹெட் குவார்ட்டர்ஸ் வச்சிருக்காங்க. ஓகே, கிளியர். அடுத்து பாருங்கள் ஈஸ்டர்ன் ரயில்வே, இதுலேயுமே கன்ஃபியூஸ் ஆகும். இப்போ ஈஸ்டர்னுக்கும் ஈஸ்ட் கோஸ்ட்டுக்குமே நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஈஸ்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டாலே நமக்கு கிழக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஓகே, ஒருவேளை ஒடிஷா ஈஸ்டர்ன் சைடில் தானே இருக்குன்னு தோணும். பட் இந்த இடத்துல பாருங்கள் கொல்கத்தா தான் அதோட ஹெட் குவார்ட்டர்ஸாக இருக்குது. பட் ஒடிஷாவில் இருக்கக்கூடிய புவனேஸ்வர், ஒடிஷாவோட கேபிட்டல் புவனேஸ்வர் ஈஸ்ட் கோஸ்ட் ரயில்வேக்கு இதுவாகிடுது, அதாவது ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆகிடுது. இந்த மாதிரி சின்ன சின்ன டிஃப்ரென்சஸ் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி ஈஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே, கிழக்கு மத்திய ரயில்வேக்கு ஹாஜிப்பூர் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. ஓகே, அதுக்கடுத்தது பாருங்க வெஸ்டர்ன் சைடு வந்துடுறாங்க. அப்படி இப்போ நார்த்தும் ஈஸ்ட்டும் முடிஞ்சிச்சா, இதுக்கடுத்து அப்படியே வெஸ்ட்டும் சவுத்தும் அப்படியே பார்த்துலாம். ஸோ நமக்கு வெஸ்ட் சென்ட்ரலில் பார்த்தோம் அப்படின்னா ஜபல்பூர், மேற்கு மத்திய ரயில்வே பார்த்தோம்னா ஜபல்பூர் இருக்குது. அண்ட் சென்ட்ரல் ரயில்வே, ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சென்ட்ரல் ரயில்வே சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறோம்னா நமக்கு மும்பை வருது. ஏன் சொல்கிறோம், இந்த இடத்துல மும்பை அப்படின்றது ரெண்டு இடத்துல வர்ற மாதிரி இருக்குது. சென்ட்ரல் ரயில்வேயோட ஹெட் குவார்ட்டர்ஸும் மும்பை தான், வெஸ்டர்ன் ரயில்வேயோடைய ஹெட் குவார்ட்டர்ஸும் மும்பை தான், அதாவது மேற்கு ரயில்வேயோட ஹெட் குவார்ட்டர்ஸும் மும்பை தான், தலைமையகமும் மும்பை தான் இருக்குது. அப்போ அந்த ரெண்டு சின்ன டிஃப்ரென்ஸையும் நமக்கு தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த சென்ட்ரல் ரயில்வேயோடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் மும்பையை விடி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது விக்டோரியா டெர்மினஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இன்னைக்கு தேதிப்படி அதை நேம் சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம், சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ் அப்படின்னு. ஓகே, ஸோ சத்ரபதி சிவாஜி மகாராஜ் டெர்மினல்னு சொல்லலாம். ஸோ மும்பை விடி அப்படின்றதும் சத்ரபதி சிவாஜி டெர்மினல் அப்படின்றதும் ஒன்றா தான் இருக்குது. ஸோ சென்ட்ரல் ரயில்வேயோடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் மும்பையில் சத்ரபதி சிவாஜி டெர்மினல் ஆர் விடி விக்டோரியா டெர்மினல் அப்படின்னு சொல்லலாம். இதே வெஸ்டர்ன் ரயில்வே, வெறுமான வெஸ்டர்ன் ரயில்வே அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு மும்பையில் சர்ச் கேட் டெர்மினல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சின்ன டிஃப்ரென்ஸையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம கரெக்டாக எழுதணும். வெறுமன மும்பைன்னு கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு பிரச்சனை இல்லை, நார்மலாக மும்பைன்னு எழுதிக்கலாம். பட் அதுலேயும் ஸ்பெசிஃபிசிட்டி எதிர்பார்க்குறாங்கன்னா நம்மளும் அதை தெரிஞ்சு வச்சுக்கணும், இது ரொம்ப முக்கியம். அண்ட் சதர்ன் ரயில்வே, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டும் கூட. அண்ட் இது தெரியாமல் இருந்துடக்கூடாது. அண்ட் இது ரொம்ப ஈஸியான கேஸ் தான், ஏன்னா நம்ம இங்கே தான் வாழ்கிறோன்றதுனால ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். தமிழ்நாட்டில் இருக்கன்றதுனால, தமிழ்நாடு மட்டும் இல்லை, சவுத் ரீஜன் கேரளா சைட்லேருந்து கொஞ்சம் தமிழ்நாடு ஒட்டி இருக்கக்கூடிய அட்ஜாயினிங் ஏரியாஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ரயில்வே ஜோன் வச்சுருக்கோம். அது சதர்ன் ரயில்வேன்னு இருக்குது. சென்னை அதுக்கு கேபிட்டலாக இருக்குது. அதுக்கடுத்தது எல்லாமே மறுபடியும் சவுத்துலேயே கொஞ்சம் மேலே போயிட்டே இருக்கும். சதர்ன் மோஸ்ட்னா தமிழ்நாடு கேரளாவுக்கு இது வந்துருச்சு. அண்ட் கொஞ்சம் மேலே போகலாம். ஸோ சவுத் சென்ட்ரல் அப்படின்னு பார்த்தோன்னா செகந்திராபாத் வருது. ஓகே, ஸோ நமக்கு ஹைதராபாத் பக்கத்தில் செகந்திராபாத் வருது. அண்ட் சவுத் ஈஸ்டர்ன், ஸோ மறுபடியும் கிழக்கு தென் கிழக்கு பகுதி போயிட்டோம்னா மறுபடியும் பாருங்க இங்கேயும் கொல்கத்தா. ஸோ அப்போ ரெண்டு ரயில்வே ஜோனுக்கு கிட்டத்தட்ட கொல்கத்தா இருக்கிறதுனால இது நம்ம கொஞ்சம் கிளியராக இருக்கணும். அண்ட் சவுத் வெஸ்டர்ன் ரயில்வேக்கு ஹுபாலி. ஓகே, இந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக், ஹுபாலி அல்லது ஹுப்ளி அப்படின்னு கூட சொல்லுவாங்க, கர்நாடகா ரீஜனில் இது ஒன்று இருக்குது சவுத் வெஸ்டர்னில். அண்ட் சவுத் ஈஸ்ட் சென்ட்ரல் மறுபடியும் பாருங்கள், சவுத் ஈஸ்ட் ஒன்று இருக்குது, சவுத் ஈஸ்ட் சென்ட்ரல் ஒன்று இருக்குது, பிலாஸ்பூர் இருக்குது. நமக்கு பிலாஸ்பூர் ரொம்ப இம்பார்ட்டண்டான இந்த ரிசோர்ஸ் ரிச் ஏரியா கூட. ஸோ பிலாஸ்பூர் இருக்குது. அண்ட் கடைசியில் பார்த்தோன்னா கொங்கன் ரயில்வேஸ். இந்த கொங்கன் ரயில்வேஸ்க்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டியும் இருக்குது, அது அடுத்த ஸ்லைட்லேயே இருக்குது, நம்ம அதையும் பார்ப்போம். ஸோ கொங்கன் ரயில்வேஸோடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கன்னா நவி மும்பையில் இருக்குது. ஸோ மும்பையிலேயே நவி மும்பை. ஓகேவா? எஸ். ஸோ இதுதான் அந்த 17 ஜோன்ஸ். இந்த 17 ஜோன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லாவே படிச்சு வச்சுக்கணும். ஓகேவா? எஸ். அடுத்தது பாருங்க இந்த கொங்கன் ரயில்வேஸ். இந்த கொங்கன் ரயில்வேஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் சொன்னோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் கொங்கன்ற வேர்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு இந்த ஒவ்வொரு கோஸ்ட் ஜியோகிரஃபிலேயே நமக்கு ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ் படிக்கும்போது, இந்த இயற்கை அமைப்புகள் படிக்கும்போது ஒவ்வொரு கோஸ்ட்டுக்குமே ஒவ்வொரு நேம்ஸ் இருக்கும். கரெக்டாக? ஃபார் எக்ஸாம்பிள் கேரளாவோட கோஸ்ட், கேரளா கடற்கரை என்னன்னு சொல்லுவாங்க, மலபார் கோஸ்ட், மலபார் கடற்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாடோட கோஸ்ட்டை சோழமண்டலம் அல்லது கோரமண்டல் கோஸ்ட், இங்கிலீஷில் கோரமண்டல் கோஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கோஸ்ட் நேம். கர்நாடகாவோட கோஸ்ட்டுக்கு என்ன சொல்லுவாங்க, கனரா கோஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மகாராஷ்டிரா கோவா லைனை ஒட்டி இருக்கக்கூடிய கோஸ்ட் லைன், வெஸ்ட் கோஸ்ட்டில் இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவோட கடற்கரையை தான் நமக்கு கொங்கன் கோஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாராஷ்டிரா கோவா கொஞ்சம் சேர்த்து சொல்லலாம் நம்ம, அதான் கொங்கன் கோஸ்ட்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த இடத்துல அந்த ரயில்வே சிஸ்டம் பேர் என்ன வச்சிருக்காங்க, கொங்கன் ரயில்வேஸ்னு வச்சிருக்காங்கன்னா எதுக்காக வச்சிருக்காங்க, அந்த லைனில் அந்த கோஸ்டல் ரீஜனில் போகக்கூடிய லைன் அந்த ரயில்வேஸ்ன்றதுனால கொங்கன் ரயில்வேஸ் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அண்ட் இது ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, நம்ம இந்தியாவிலேயே இன்ஜினியரிங் மார்வல்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெருமை வாய்ந்தது இந்த கொங்கன் ரயில்வேஸாக தான் இருக்குது. ஸோ இன்ஜினியரிங் மார்வல், அதாவது பொறியியலின் அற்புதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த ரயில்வே லைனே பார்த்தோம்னா
அவ்வளோ ஆசமாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். நமக்கு வாய்ப்பு கிடச்சிச்சுன்னா நீங்கள் கூட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். எங்கேருந்து எங்கே போகுன்றதை சொல்லிடுறேன், அதை வச்சு தான் நம்மளால் சொல்ல முடியும். அது நமக்கு மகாராஷ்டிராவிலேருந்து கர்நாடகா வரைக்கும் போகக்கூடிய அந்த லைன். ஸ்பெசிஃபிக்காக பார்த்தோம்னா மகாராஷ்டிராவில் ரோஹா அப்படிங்கிற இடத்துலேருந்து கர்நாடகாவில் மங்களூர் வரைக்கும். மங்களூருமே நமக்கு ஒரு போர்ட் இருக்கக்கூடிய ரீஜன் தான், துறைமுகம் இருக்கக்கூடிய நமக்கு கடற்கரை ஓரத்தில் ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு ரீஜன் தான், கோஸ்டல் ஏரியா தான். ஓகே, அப்போ மங்களூர்லேருந்து நமக்கு மகாராஷ்டிரா வரைக்கும் ரிட்டர்ன் இந்த மாதிரி போயிட்டு வரக்கூடிய லைன் தான் நமக்கு கொங்கன் ரயில்வேஸ் லைன் அப்படின்னு சொல்கிறோம், ரயில்வே ஜோன் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன்னா, இதில் இந்த சின்ன சின்ன ஃபேக்ட்ஸ் பார்த்தாலும் நமக்கு தெரியும். இது கிராஸ் பண்ணுறது நமக்கு இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் ஒட்டியே கிராஸ் பண்ணும். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியே கிராஸ் பண்ணுறதுனால நமக்கு அதுக்கு நிறைய சீனரிஸ், ரொம்ப ரொம்ப அழகான எக்கச்சக்கமான சீனரிஸை நம்மளால் பார்க்க முடியுது. அன்றைக்கி கிட்டத்தட்ட 146 ரிவர்ஸ், அதாவது 146 ஆறுகளை கடந்து போகுது. அப்போ ஆறுகளை கடக்கிறதுனால பிரிட்ஜஸ் நிறையா இருக்கும் இல்லையா? ஸோ கிட்டத்தட்ட 2000 பிரிட்ஜஸ். ஏன்னா ஆறுகள் மட்டும் இல்லை, நிறைய இடங்களை தாண்டி போகிறதுனால, மலைகள்லையும் நிறைய இடத்து தாண்டி போகிறதுனால கிட்டத்தட்ட 2000 பிரிட்ஜஸ், 2000 பாலங்களை தாண்டி போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி டனல்ஸ், இப்போ மலைகள்னு சொன்னதுனால, மவுண்டன்ஸ் சொல்கிறதுனால மலைகளை குறைஞ்சு நிறைய டனல்ஸ், 91 டனல்ஸை தாண்டி போகுது. ஸோ இதெல்லாமே ரொம்பவே கஷ்டம் இந்த லைனை பில்ட் பண்ணுறது. ஆனால் அதை சாத்தியப்படுத்தி நம்ம இந்தியா வந்துட்டு சாதிச்சிருக்காங்க, நம்ம ரயில்வேஸ் சாதிச்சிருக்காங்க. அந்த லைனை தான் கொங்கன் ரயில்வேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. 1998 வருது, லான்ச் பண்ணியிருக்காங்க. சர்வீஸ் ஸ்டார்ட் ஆனது 1998 அண்ட் அது லென்த் பார்த்தோம்னா, டோட்டல் லென்த் பார்த்தோம்னா நியர்லி 760 கிலோமீட்டர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே, ஸோ அதனால் இந்த கொங்கன் ரயில்வேஸோடைய ஸ்பெஷாலிட்டியை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இதையும் நமக்கு இம்பார்ட்டண்டான கொஸ்டினாகவும் நம்ம பார்த்துக்கணும். ஓகே, ஸோ நல்லா மைண்டில் வச்சுக்கணும். அண்ட் இதுதான் நமக்கு ரயில்வேஸ் அப்படின்றத பற்றி படிக்கிறது. ஓகே, ஸோ கிளியராக இருக்கா? அது நமக்கு அப்போ டிரான்ஸ்போர்ட் சிஸ்டத்தில் 2 சிஸ்டம் பார்த்துட்டோம். ஒன்று வந்துட்டு நமக்கு ரோட்வேஸ், இன்னொன்று ரயில்வேஸ். இது ரெண்டுமே நமக்கு எது கீழே வருது? லேண்ட்வேஸ், நிலவழி போக்குவரத்து, அது கீழே வருது. அப்போ லேண்ட்வேஸில் இன்னும் ஒன்றே தான், அது ரொம்ப சிம்பிள் தான். இந்த பைப் லைன்ஸ் அப்படின்றது, இதை பற்றி மட்டும் சின்னதாக தெரிஞ்சுக்கலாம். குழாய் போக்குவரத்து அப்படின்றது. அண்ட் இன்னைக்கு தேதி வரைக்கும் இந்த பைப் லைன் டிரான்ஸ்போர்ட்டை எதுக்காக அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னா, நமக்கு வாட்டர் வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை நமக்கு வந்து க்ரூட் ஆயில், கச்சா எண்ணெய், ஸ்பெசிஃபிக்காக பெட்ரோலியம் சார்ந்ததாக இருக்கட்டும், டீசல், இது எல்லாத்தையுமே டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லைன்னா நேச்சுரல் கேஸ் சைட்டத்தை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும். இதுக்காக தான் நம்ம மேஜராக அதை யூஸ் பண்ணுறோம். பட் நமக்கு இந்த யூசர்ஸ் வந்துட்டு இன்னுமே அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பைப்லைனோட யூசர்ஸ் வந்துட்டு இன்னுமே நமக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு அதை சாலிட் மெட்டீரியல்ஸை கூட நம்மளால் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும் அப்படின்றத சொல்கிறாங்க. அது வந்துட்டு ஸ்லரியாக இருந்துச்சுன்னா, அதாவது நமக்கு வந்துட்டு கொஞ்சம் தண்ணி கலந்த லைட் அந்த சகதி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு சாலிடை கூட பைப் லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஸோ டேரக்ட் ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும். எக்கச்சக்கமான டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் வந்துட்டு நமக்கு சேவ் ஆகும். ஸோ அதனால ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். அண்ட் இதோட இன்னொரு அட்வான்ஸான ஒரு டைப் தான் பைப் லைன் டிரான்ஸ்போர்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா, ஹைப்பர் லூப் ப்ராஜெக்ட் அப்படின்றது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இலான் மஸ்கோடைய ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் மாதிரி ஓடிட்டு இருக்கிறது தான், ஒரு மேஜரான ஒரு ப்ராஜெக்ட்டு. ஒரு டியூப் மாதிரி தான் இருக்குது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம சென்னையிலேருந்து பெங்களூர் வரைக்கும் போகணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டியூப் மாதிரி இருக்குது, அந்த டியூப்ல கேப்சூல் மாதிரி அதுக்குள்ளே தான் நம்ம உட்காந்துக்கணும். அந்த கேப்சூல் வந்துட்டு வேக்யூம் டெக்னாலஜி அண்ட் மேக்லீவா, அதாவது மேக்னெட்டிக் லெவிடேஷன் நினைக்கிறேன், அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி அவ்வளோ ஸ்பீடாக நமக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க சொல்கிறது படி பார்த்தோம்னா, பெங்களூர்லேருந்து சென்னை வரைக்கும் போகிறதுக்கு நியர்லி 45 மினிட்ஸ் 1 ஹவருக்குள்ளே போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்பவே எக்கச்சக்கமாக டைம் சேவ் பண்ணுறதான். பட் எக்ஸ்ட்ரீம்லி காஸ்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான், டெக்னாலஜி அட்வான்ஸாக இருந்தாலே. பட் இதெல்லாமே பைப் லைனோட அட்வான்ஸாக இருக்குது. பட் இன்னைக்கு தேதி வரைக்கும் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பைப் லைன்ஸ் எதுக்காக யூஸ் பண்ணிக்கிறோம்? க்ரூட் ஆயிலாக இருக்கட்டும், வாட்டராக இருக்கட்டும், நேச்சுரல் கேஸ், இது எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. ஓகேவா? சாரி, இங்கே ஒரு ஓகேவா, இங்கே ஒரு சின்ன இஷ்யூ ஆயிடுச்சு. ஓகே, இப்போ என்னன்னா அந்த பைப்லைன்ஸோடைய இம்பார்ட்டண்ட் பைப்லைன்ஸ், நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய சில இம்பார்ட்டன்ட் பைப்லைன்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். நமக்கு இந்த அசாமில் இருந்து கான்பூர் வரைக்கும், அப்போ பாருங்கள், நமக்கு அசாமில் டிக்பாய் அப்படின்ற ஒரு இது கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அதாவது ஆயில் ஃபீல்டு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அந்த ஆயில் ஃபீல்ட்லேருந்து நமக்கு கான்பூர், நமக்கு உத்தரப்பிரதேசில் கூட கான்பூர் வரைக்கும் கொண்டு போகக்கூடிய அந்த பெரிய பைப்லைன் தான் நமக்கு அப்பர் அசாம் டு கான்பூர் பைப்லைனாக சொல்கிறாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பைப்லைனாக இருக்குது. ஓகே, அதே மாதிரி குஜராத்லேருந்து பஞ்சாப் வரைக்கும் ஒன்று போகுது. ஸ்பெசிஃபிக்காக குஜராத்தில் சலாயான்ற இடத்துலேருந்து பஞ்சாபில் ஜலந்தர்ன்ற இடத்துக்கு வரைக்கும் போகுது. ஸோ இது நமக்கு ரொம்ப முக்கியம். அண்ட் ஹெச்விஜே பைப்லைன், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ஹசீரா, விஜய்பூர் மற்றும் ஜெகதீஷ்பூர் அப்படின்ற 3 இடத்துக்கு வந்துட்டு கனெக்ட் பண்ணுற மாதிரி ஹெச்விஜே பைப்லைன்றது இம்பார்ட்டண்டான பைப்லைனாக இருக்குது. மல்டி ஸ்டேட்ஸை தாண்டி போகிற பைப்லைனாக இருக்குது. குஜராத்லேருந்து மத்திய பிரதேஷ் தாண்டி அப்படி உத்தரப்பிரதேஷ் இந்த லைனில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணக்கூடிய லைனாக இருக்குது. ஓகே, ஸோ பைப்லைன்ஸில் பேசிக்காக இந்த மாதிரி எந்த பைப்லைன் எங்கேருந்து போகுது அப்படின்றத கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இம்பார்ட்டன்ட் பைப்லைன்ஸை மட்டும் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சூப்பர், அவ்வளோதான். ஸோ இதோட நமக்கு லேண்ட் வேஸ் அப்படின்றது முடிஞ்சிருச்சு.
நிலவழி போக்குவரத்து அப்படியே முடிஞ்சிருச்சு. 3 டைப் ரோட்வேஸ், அதாவது சாலை வழி போக்குவரத்து பார்த்தாச்சு, ரயில்வேஸ் ரயில் போக்குவரத்து பார்த்தாச்சு, அண்ட் தேர்ட் டைப் வந்துட்டு பைப் லைன்ஸ், அது ரொம்ப சிம்பிள் டாபிக், குழாய் போக்குவரத்து, இது 3த்தையும் பார்த்துரும். ஸோ இதோட நமக்கு லேண்ட்வேஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்த்துடலாம், வாட்டர் வேஸ், அதாவது நீர்வழி போக்குவரத்து அப்படி பார்த்துடலாம். இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், நிறைய ஃபேக்சுவல் டேட்டா இருக்கிறது தான், இந்த டாபிக் முழுக்கமே நமக்கு ஃபேக்சுவல் டேட்டா அதிகம் இருக்கிறது தான். ஸோ என்னன்றதை பார்த்துரும். ஓகே, எஸ். ஸோ வாட்டர் வேஸ் நீர்வழி போக்குவரத்து. ஓகே, இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க, ஓல்டஸ்ட் அண்ட் சீப்பஸ்ட் மீன்ஸ் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் ஃபார் டிரான்ஸ்போர்ட்டிங் பல்கி ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பெரிய பெரிய சரக்குகள், பெரிய சரக்கு போக்குவரத்துக்கு நமக்கு அந்த காலத்துலேருந்தே ஓல்டஸ்ட்டாகவும் சரி, அட் த சேம் டைம் சீப்பஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மீன்ஸ் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் என்னவாக இருக்குது, வாட்டர் வேஸாக இருக்குது, நீர்வழி போக்குவரத்தாக இருக்குது. ஆனால் அதே தான் ஹெவி குட்ஸை வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு. அண்ட் கம்பேரிட்டிவ்லி மற்ற எல்லா டைப்பையும் கம்பேர் பண்ணும்போது ஃபியூவல் எஃபிஷியன்சியும் இந்த சீ டிரான்ஸ்போர்ட்டுக்கு, அதாவது வாட்டர் வேஸ்க்கு, நீர்வழி போக்குவரத்துக்கு நல்லாவே இருக்குது, எக்கோ ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் நமக்கு பேசிக்காக வாட்டர் வேஸை பற்றி தெரிஞ்சுக்க. ஆனால் இந்த வாட்டர் வேஸ் அப்படின்றதுமே நமக்கு 2 டைப்பில் இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒன்று இன்லேண்ட் வாட்டர் வேஸ், இன்னொன்று ஓஷன் வாட்டர் வேஸ். ஸோ நமக்கு உள்நாட்டு நீர்வழிகள் ஒன்று, இன்னொன்று வந்துட்டு கடல் நீர்வழிகள் அப்படின்றது ஒன்று. ஸோ அப்போ இன்லேண்ட் வாட்டர் வேஸ்னா என்ன, ஓஷன் வாட்டர் வேஸ்னா என்ன, பேரை பார்த்தோன்னே நமக்கு கொஞ்சம் கெஸ் இருந்திருக்கும், ஈஸி தான். ஸோ இந்த இன்லேண்ட் வாட்டர் வேஸ் அப்படின்றது வேற ஒன்றும் இல்லை, ஒரு நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய வாட்டர் வேஸை பயன்படுத்திக்கிறது, நீர்நிலைகளை பயன்படுத்திக்கிறது. எக்ஸாம்பிளுக்கு என்னென்ன இருக்கும், ரிவர்ஸ், நமக்கு ஆறுகளாக இருக்கட்டும், கேனல்ஸ் கால்வாய்களாக இருக்கட்டும், லேக்ஸ் ஏரிகளாக இருக்கட்டும், இல்லை பேக் வாட்டர் டிரான்ஸ்போர்ட், பேக் வாட்டர் சேனல்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி இடங்கள் எல்லாத்தையுமே பயன்படுத்தி நம்ம வந்துட்டு ஷிப்பாக இருக்கட்டும், சின்ன சின்ன போட்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா அது எல்லாத்தையுமே இன்லேண்ட் வாட்டர் வேஸ் அப்படின்னு சொல்லிக்கிறோம். அண்ட் இதை நமக்கு ரெகுலேட் பண்ணுறதுக்கு ஒரு பாடியை வச்சுருக்கிறோம், ஒரு ஆர்கனைசேஷன் அத்தாரிட்டி வச்சுருக்கிறோம். எப்படி நமக்கு NHAI அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லையா, ஹைவேஸ், அதாவது ரோட்வேஸை வந்துட்டு ரோட்வேஸில் ஹைவேஸ் இது எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணுறதுக்கு நேஷனல் ஹைவேஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா NHAI வச்சிருக்க மாதிரி NWAI அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது. அதாவது இந்தியாவுடைய இன்லேண்ட் வாட்டர் நேஷனல் வாட்டர்வேஸ் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லலாம், இல்லை இன்லேண்ட் வாட்டர்வேஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லலாம். NWAI இல்லைன்னா IWAI அப்படின்னு சொல்கிறது, இன்லேண்ட் வாட்டர்வேஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்கிறது. ஸோ இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க, 1986 எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. அண்ட் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நமக்கு வந்துட்டு நேஷனல் ஹைவேஸ்ன்ற மாதிரி நேஷனல் வாட்டர் வேஸ் அப்படின்றத, தேசிய நீர்வழிகள் அப்படின்றத இது அனௌன்ஸ் பண்ணி அதை மெயின்டைன் பண்ணுறாங்க, அதை ரெகுலேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அப்போ இன்லேண்ட் வாட்டர்வேஸில் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் இந்த வாட்டர்வேஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்றது இருக்குது. அண்ட் அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை பார்த்துட்டோம். அண்ட் இதுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த ஸ்டைலில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம கொஸ்டின் ஏரியா ஆல்ரெடி ஒரு தடவை கேட்டிருக்காங்க கூட. நேஷனல் வாட்டர் வேஸ் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அப்போ எத்தனை நேஷனல் வாட்டர் வேஸ் இருக்குது, அது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இருந்தது என்ன அப்படின்றது ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு 3 நேஷனல் வாட்டர் வேஸ், எப்படி NH1 NH2ன்னு சொல்லிட்டு போகிறோமோ அது மாதிரி இந்த இடத்துல NW1 NW2ன்னு இன்னைக்கு தேதி வரைக்கும் 2023 வரைக்கும் பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக நியர்லி 111 நேஷனல் வாட்டர்வேஸ் இருக்குது, தேசிய நீர்வழிகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் ஃபஸ்ட்டு நேஷனல் வாட்டர்வே ஃபஸ்ட்டு முதல் தேசிய நீர்வழி எது அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்கத்தில் ஹல்தியா போர்ட் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, நமக்கு கொல்கத்தா போர்ட் மாதிரி ஹல்தியா போர்ட் ஒன்று இருக்குது, அதே மாதிரி ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதா. அந்த ஹல்தியா போர்ட்லேருந்து உத்தரப்பிரதேசில் அலகாபாத் வரைக்கும் போகக்கூடிய அந்த லைன் தான் நமக்கு நேஷனல் வாட்டர்வே 1 இருக்குது. ஓகே, ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் அதோடைய லைன் பார்த்தோம்னா, அதோடைய லென்த் பார்த்தோம் அப்படின்னா நியர்லி 1600 கிலோமீட்டர்ஸாக இருக்குது. ஏன் அவ்வளோ பெருசாக இருக்குது அண்ட் அதை ஏன் இவ்வளோ நம்ம நல்லா பயன்படுத்திக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கும் அப்படின்னா, நமக்கு அந்த ரிவர் லைனே வந்துட்டு ரொம்ப சூப்பராக கொஞ்சம் டீப்பாகவும் இருக்கக்கூடிய லைனாக இருக்குது, அந்த தண்ணி எப்பயுமே ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு லைனாக இருக்குது. ஏன்னா ட்ரை ரிவரில் வந்துட்டு நம்மளால் அவ்வளோவா எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது, கரெக்டாக அதை நிறைய பயன்படுத்திக்க முடியாது. பட் இந்த இடத்துல நம்மளால் பயன்படுத்திக்க முடியும். ஸோ அந்த வகையில் நமக்கு கங்காவிலேருந்து பாகிரதி வழியாக, பாகிரதியிலேருந்து கங்காவிலேருந்து ஹூக்லி ரிவர் வரைக்கும் இது எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த லைனாக இருக்கிறதுனால ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குது இந்த நேஷனல் வாட்டர்வேஸ். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். NW1 அப்படின்றது எங்கேருந்து எங்கே போகுதுன்றது நல்ல ஞாபகம். அதே மாதிரி நேஷனல் வாட்டர்வே 2, 3 இதை மட்டும் சின்னதாக பார்த்துலாம், நம்ம புக்கில் கொடுத்துருக்கிறது தான். நமக்கு டூப்ரியிலேருந்து சதியா வரைக்கும், ஸோ அசாம் ரீஜன். அண்ட் அசாம்னு சொல்லிட்டாலும் நமக்கு எந்த ரிவர் ஓடுறதுன்னு ஞாபகம் வந்துடும், பிரம்மபுத்திரா. ஸோ அப்போ நேஷனல் வாட்டர்வே 2 வந்துட்டு எந்த ரிவரோட லிங்க் பண்ணி இருக்குது, பிரம்மபுத்திரா ரிவரோட லிங்க் பண்ணி இருக்குது, கிட்டத்தட்ட 890 கிலோமீட்டர்ஸ் கிட்டே இருக்குது. ஓகே, அடுத்து 3வது நேஷனல் வாட்டர்வே NW3 பார்த்தோம்னா கொல்லம்லேருந்து கோட்டப்புறம் அப்படின்ற இடம் வரைக்கும் கேரளாவில் இருக்குது, ஒரு 200 கிலோமீட்டர் தான் இருக்குது. அண்ட் இது வந்துட்டு நமக்கு வெஸ்ட் கோஸ்ட் கேனல் அப்படின்றது ஒரு கால்வாய் வெட்டியிருக்காங்க அந்த ரீஜனில் போகிறதுக்காக. ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த வாட்டர்வே தான் கொல்லம் டு கோட்டப்புறம் வாட்டர்வே, நமக்கு நேஷனல் வாட்டர்வே 3 அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அப்போ இன்லேண்ட் வாட்டர்வேல 3 முக்கியமான அந்த வாட்டர்வேஸை பற்றி பார்த்துட்டோம். அது நேஷனல் வாட்டர்வேஸ்ன்றது. இதை பற்றி வேறு ஏதாவது நியூஸில் இருக்காங்க போடுறாங்க அப்படின்னா அதையும் நம்ம அப்டேட் பண்ணிக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம், அதையும் அப்டேட் பண்ணி கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோம். ஓகே, எஸ், சூப்பர்.
அடுத்தது பாருங்கள் ஓஷன் வாட்டர்வேஸ், கடல் வழி அல்லது கடல் நீர்வழிகள் அப்படின்னு சொல்கிறது. அந்த கடல் நீர்வழினாலும் நமக்கு தெரிஞ்சிருச்சு இன்டர் கான்டினென்டல் அல்லது இன்டர் கண்ட்ரி அப்படின்னு சொல்லுவோம். வெவ்வேறு நாட்டுக்கு வெவ்வேறு கண்டங்களுக்கு நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய சிஸ்டம். சீப் அண்ட் ஓல்டஸ்ட் சிஸ்டமாக எது இருக்குது அப்படின்னா அது இந்த ஓஷன் வாட்டர்வேஸ் தான், கடல் வழி நீர் போக்குவரத்து தான். எந்த அளவுக்குன்னு பாருங்கள், இது கிட்டத்தட்ட மொத்த உலகத்துக்குமே சொல்லலாம் 95% ஆஃப் ஃபாரின் ட்ரேட். அப்போ நமக்கு இந்த வர்த்தகம் வணிகம் வர்த்தகம் வந்துட்டு, அதுவும் வெளிநாட்டு வர்த்தகம் வந்துட்டு நியர்லி 95%, 95% வர்த்தக பொருட்கள் வந்துட்டு எது வழியாக தான் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம், நமக்கு இந்த சீவேஸ் வழியாக தான் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஓஷன் வேஸ் அல்லது சீவேஸ், நம்ம கடல் நீர்வழி வழியாக தான் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம். அதுலேயும் அந்த மொத்த ட்ரேட் வேல்யூவில் நியர்லி 70% ஆஃப் வேல்யூ வந்துட்டு சீவேஸாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ குட்ஸ் டைப்பில் பார்க்கணுன்னா, குட்ஸ் அப்படின்னு பார்க்கணுன்னா, சரக்குகள்னு பார்த்தோன்னா 95% இதுவாக தான் இருக்குது, சீவேஸாக தான் இருக்குது. வேல்யூ படி பார்த்தோன்னா 70% இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் இந்த செக்டார் அப்படின்றத நான் ஞாபகம் வச்சுக்கணும். ஆனால் அடுத்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம், இதுவுமே நமக்கு கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்க வேண்டியது தான். பட் இருந்தாலும் நம்ம புக் டேட்டா படியே நம்ம போகிறதுனால புக் பாயிண்ட்ஸே நான் கொடுத்துட்றேன். இந்தியாவில் கிட்டத்தட்ட 13 மேஜர் போர்ட்ஸ் இருக்குது. அதுவும் மேஜர் போர்ட்ஸ்க்கும் மைனர் போர்ட்ஸ்க்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் அடுத்த லைன்லேயே இருக்குது சொல்லிடுறேன். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 13 மேஜர் போர்ட்ஸ், 13 பெரும் முக்கிய துறைமுகங்கள் இருக்குது. நியர்லி 200 மைனர் போர்ட்ஸ் இருக்குது. சின்ன சின்ன துறைமுகங்கள் 200க்கும் கொஞ்சம் அதிகமாக கூட இருக்குதுன்னு சொல்லலாம். இதான் நமக்கு இப்போ இருக்கக்கூடிய சிச்சுவேஷன். அப்போ இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன, மேஜர் போர்ட்ஸ்க்கும் மைனர் போர்ட்ஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் என்னன்னா சிம்பிள் தான். மேஜர் போர்ட்ஸ் அப்படின்றத டோட்டலாக யார் கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அண்ட் மைனர் போர்ட்ஸ் அப்படின்றத கண்ட்ரோல் பண்ணுறது யாராக இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம். ஓகே, ஸோ இதை நமக்கு எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இந்த மேஜர் போர்ட்ஸ் அண்ட் மைனர் போர்ட்ஸில் மைனர் போர்ட்ஸ் 200, அதை எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கணுன்றது அவசியம் இல்லை. ஏதாவது நியூஸில் இருந்துச்சுன்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பட் இந்த மேஜர் போர்ட்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரிப்பீட்டடாக கேள்வி கேட்கலாம். எந்த அளவுக்கு அப்படின்னா நம்ம இந்தியாவோட கோஸ்ட் வேறு ரொம்ப பெருசாக, அப்போ நமக்கு வெஸ்ட் கோஸ்ட்னு ஒன்று இருக்குது, ஈஸ்ட் கோஸ்ட்னு ஒன்று இருக்குது, மேற்கு கடற்கரை கிழக்கு கடற்கரைன்னு 2 இருக்கிறதுனால எந்த சைடில் எது இருக்குது, எது வந்து டாப்பில் இருக்குது, நார்த்தன் மோஸ்ட்டாக இருக்குது, சதர்ன் மோஸ்ட்டாக இருக்குது, இந்த மாதிரிலாம் நமக்கு ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் எந்த ஸ்டேட்டில் இருக்குது இது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, சூப்பர். இப்போ இந்த இடத்துல நான் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் மட்டும் நான் பண்ணிடுறேன். ஏன்னா இந்த கிருஷ்ணப்பட்டினம் அப்படின்றது இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருவாங்க. கிருஷ்ணப்பட்டினமும் சரி, இந்த காக்கிநாடாவும் சரி, இது நமக்கு இந்த இமேஜில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் இது பண்ணதான். இந்த இடத்துல காரைக்காலையும் கூட சேர்த்துக்கலாம். ஓகே, காரைக்கால், இந்த 3மே நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா மேஜர் போர்ட்ஸாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா நமக்கு இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி பார்த்த டேட்டா படி 13 தான் நமக்கு மேஜர் போர்ட்ஸாக இருக்குது. அது என்னன்றதை மட்டும் பார்த்துடலாம். இது எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்குறாங்க. பட் இருந்தாலும் நமக்கு இது இம்பார்ட்டண்டான போர்ட்ஸாக தான் இருக்குது இதெல்லாம். ஓகே, இப்போ பார்த்துடலாம். வெஸ்டர்ன் கோஸ்ட் மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்கணும்னா மேற்கு கடற்கரையிலேருந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு குஜராத்தில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான மேஜர் போர்ட் என்னன்னா கான்லா போர்ட் அப்படின்றது. ஆனால் அதுக்கு அடுத்து மகாராஷ்டிராவில் 2 மேஜர் போர்ட்ஸ் இருக்குது. ஒன்று மும்பை போர்ட், இன்னொன்று ஜவஹர்லால் நேரு போர்ட். ஓகே, ஜேஎன் போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜவஹர்லால் நேரு போர்ட்டு. அண்டு அது கீழே இருக்கக்கூடிய ஒரு குட்டி ஸ்டேட் யார், கோவா. அந்த கோவாவில் கூட ஒரு மேஜர் போர்ட் இருக்குது, மார்மோகாவோ அப்படின்றது. ஸோ மார்மோகாவோ போர்ட் கோவாவில் இருக்கிறது. அண்ட் கர்நாடகாவில் மங்களூர் போர்ட், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னோம் இல்லையா, இந்த கொங்கன் ரயில்வேஸ் போகிற லைன் இருந்துச்சு இல்லையா அது. அண்ட் கேரளாவில் பார்த்தோன்னா ஈஸி கேஸ் கொச்சின் போர்ட். அண்ட் இந்த சைடு பாருங்கள், தமிழ்நாட்டில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோன்னா தமிழ்நாட்டில் 3 மேஜர் போர்ட்ஸ் இருக்குது. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுலேயும் சதன் மோஸ்ட் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம இந்தியாவுடைய சதன் மோஸ்ட் மேஜர் போர்ட், தெற்கு ஓரத்தில் இருக்கக்கூடிய பெரும் துறைமுகம் எதுனா அது தூத்துக்குடி துறைமுகம், டூட்டிகோரின் போர்ட்டாக இருக்குது. அதுக்கடுத்து சென்னை அண்ட் எண்ணூர், ரெண்டுமே நமக்கு சென்னை ரீஜனில் தான் இருக்குது. இந்த சென்னையோடைய டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் எண்ணூர் போர்ட் வந்து கட்டியிருப்பாங்க. எப்படின்னா லைக் மும்பை போர்ட்டில் மும்பையும் ஜேஎன்பிடியும் ஒன்றா பக்கத்தில் இருக்குங்க இல்லையா, அதாவது ஜவஹர்லால் நேரு போர்ட்டு பக்கத்தில் இருக்கு இல்லையா, அதே மாதிரி சென்னை எண்ணூர் ரெண்டுமே பக்கத்தில் இருக்கும். ரெண்டுமே அந்த டிராஃபிக்கை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறது, ஷிப் டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக கட்டப்பட்டது. அண்ட் இந்த அப்படி இன்னும் கொஞ்சம் மேலே போனோம்னா ஆந்திராவில் ஒரு முக்கியமான போர்ட் வைசாக் போர்ட், விசாகப்பட்டினம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ வைசாக் போர்ட். கொஞ்சம் மேலே போனோம்னா ஒடிஷாவில் பாரதீப் போர்ட் அப்படின்றது, இது ஒரு மேஜர் போர்ட். அண்ட் கொல்கத்தாவில் வெஸ்ட் பெங்காலில் பார்த்தோன்னா கொல்கத்தா அண்ட் ஹல்தியா போர்ட். ஓகேவா, நான் இதை அப்டேட் பண்ணி கொடுக்குறேன் இந்த மேப்பை, ஏன்னா சரியாக பார்க்கல அவசரத்தில். ஹல்தியா போர்ட்டும் கொல்கத்தா போர்ட்டும் நமக்கு மேஜர் போர்ட்டாக இருக்குது. ஸோ இதை தவிர்த்து இன்னொரு போர்ட்டையும் மேஜர் போர்ட்டாக நமக்கு இன்க்ளூட் பண்ணிக்குவாங்க மோஸ்ட் ஆஃப் த டைம். அதுதான் என்னன்னா அந்தமான் அண்ட் நிக்கோபாரில் இருக்கக்கூடிய போர்ட் பிளேயர். ஓகேவா, அந்தமான் நிக்கோபாரோடைய கேபிட்டல் போர்ட் பிளேயர் சொல்லுவோம் இல்லையா, அந்த போர்ட் பிளேயர் கூட நமக்கு ஒரு இம்பார்ட்டண்டான மேஜர் போர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நியர்லி 13 மேஜர் போர்ட்ஸ் நமக்கு வர்ற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதனால் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே,
ஸோ இப்போ இந்த மேஜர் போர்ட்ஸ் அண்ட் இட்ஸ் ஸ்பெஷாலிட்டிஸ்ன்றது இப்போ வரக்கூடிய காலங்களில் கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க, அதனால் நம்ம இதை தெரிஞ்சுக்கிறோம். இப்போ பார்த்த மேஜர் போர்ட்ஸில் சில போர்ட்ஸ்க்கு சில ஸ்பெஷாலிட்டி இருக்குது, அதை பற்றி மட்டும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறோம். பாருங்கள், மும்பை போர்ட். அப்போ இந்த மொத்த மேஜர் போர்ட்டில் எது பெருசு, எது லார்ஜஸ்ட்னு கேள்வி கேட்டுட்டாங்கன்னா டவுட்டே இருக்கக்கூடாது, மும்பை போர்ட் தான் நமக்கு லார்ஜஸ்ட் போர்ட் ஆகுது, மிகப்பெரிய துறைமுகமாக இருக்குது. அண்ட் சென்னை போர்ட் அப்படின்றது தான் செகண்ட் லார்ஜஸ்டாக இருக்குது. மொத்த இந்தியாலையுமே நம்ம சென்னை போர்ட் வந்து செகண்ட் லார்ஜஸ்ட், இரண்டாவது பெருசு. ஆனால் அதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது, ஓல்டஸ்ட் ஆர்டிஃபிஷியல் போர்ட் அப்படின்றது. ஸோ இந்த ஆர்டிஃபிஷியல் அண்ட் நேச்சுரல் போர்ட்ஸ் அப்படின்றது எதுக்கு எப்படி வருது அப்படின்றத நான் லேட்டர் கிளாஸஸில் நமக்கு ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ் படிக்கும்போது நான் சொல்கிறேன். ஸோ ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கப்பட்ட போர்ட் ஓல்டஸ்ட்டாக இருக்கிறது வந்துட்டு எது, ஓல்டஸ்ட் அண்ட் கொஞ்சம் பெருசாக இருக்கிறது எது அப்படின்னா அது சென்னை போர்ட்டாக இருக்குது. ஓகே. அண்ட் கான்லா போர்ட் அப்படின்னு பார்த்தோன்னா இட்ஸ் அ பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஃபார் அ டைடல் போர்ட். அதாவது இந்த ஓதாலை துறைமுகம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை டைடல் துறைமுகம் அப்படின்னு சொல்லலாம். டைட்ஸ் அப்படின்றது எப்படி ஃபார்ம் ஆகுதுன்ற நமக்கு தெரியும் இல்லையா? அது கிராவிடேஷனல் புல் ஆஃப் சன் அண்ட் மூன். நமக்கு சூரியன் மற்றும் சந்திரனின் ஈர்ப்பு சக்தியினால் உருவாகிறது தான் டைட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அந்த டைட்னால நமக்கு அந்த கடல் அலைகள் கொஞ்சம் கொஞ்சம் மேலே போகும், கொஞ்சம் கொஞ்சம் கீழே வரும். அதாவது ஒரு நாளில் 2 தடவை இந்த மாதிரி மேஜராக போயிட்டு வரும். இதை யூஸ் பண்ணி நமக்கு ஷிப்பிங்ஸ் அழகாக பயன்படுத்திக்கலாம். அந்த போர்ட்டை தான் டைடல் போர்ட்னு சொல்கிறாங்க. இந்தியாவோட ஒரு இம்பார்ட்டன்ட் டைடல் போர்ட் வந்து கான்லா போர்ட்டாக இருக்குது. ஓகே. அடுத்து மார்மகாவ். நமக்கு நியர்லி இந்தியாவுடைய 50% அயன் எக்ஸ்போர்ட்ஸ், அயன் ஓர் இரும்பு தாதுவோடைய ஏற்றுமதி நடக்கிற ஒரு போர்ட் வந்து மார்மகாவ், கோவாவில் இருக்கக்கூடிய மார்மகாவும். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் கொச்சி போர்ட் பார்த்தோம் அப்படின்னா இம்பார்ட்டண்டான ஒரு நேச்சுரல் ஹார்பராக இருக்குது. அதுலேயும் ஒரு லகூனோட என்ட்ரன்ஸில் இருக்குதுன்னு சொல்லலாம். லகூன் அப்படின்னா நமக்கு அது ஒரு லேண்ட் ஃபார்ம் தான். நமக்கு இதுவுமே ஃபிசிக்கல் ஜியாகிரஃபியில் பார்ப்போம், ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸில் பார்ப்போம். அந்த லேண்ட் ஃபார்ம் கிட்டத்தட்ட கொஞ்சம் பிராக்கிஷ் வாட்டர் இருக்கக்கூடிய லேண்ட் ஃபார்ம் தான். கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு லேக் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அதை தான் நமக்கு லகூன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ லகூன் போர்ட்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து கொச்சி போர்ட் இருக்குது. ஓகே. அண்ட் விசாகப்பட்டினம் வந்துட்டு இதுதான் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, ஒரு தடவை கேள்வியில் கேட்டிருக்கிறது. டீப்பஸ்ட் லேண்ட் லாக்டு போர்ட் நம்ம இந்தியாவில் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது எதுவாக இருக்குது? விசாகப்பட்டினம். ஸோ லேண்ட் லாக்டுனா ஒரு ஓப்பனிங் இருக்காது, அதாவது டைரக்ட் ஓப்பனிங் வந்து சீக்கு இருக்காது, அதை தான் நமக்கு லேண்ட் லாக்டுன்னு சொல்கிறாங்கன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய போர்ட் தான். ஸோ சீக்கு ஓப்பனிங்கே இல்லாமல் எப்படி ஒரு போர்ட் இருக்க முடியும்? ஸோ அதுதான் இந்த இடத்துல பாயிண்ட்டு. நமக்கு ஒரு சின்ன ஓப்பனிங் மட்டும்தான் இருக்க மாதிரி இருக்குது, அது வழியாக வந்து தான் நமக்கு போர்ட்டு கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். நமக்கு அந்த விசாகப்பட்டினம் கொஞ்சம் நீங்கள் நார்மல் கூகுள் மேப்பில் நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தாலே கொஞ்சம் தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ டீப்பஸ்ட் லேண்ட் லாக்டு போர்ட்டாக இருக்குது. அண்ட் கொல்கத்தா போர்ட் பார்த்தோம்னா இதுவுமே இன்னொரு டைடல் போர்ட்டுக்கு எக்ஸாம்பிள் தான். பட் அதோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இன்லேண்ட் ரிவரைன் போர்ட்டாக இருக்குது. டேரெக்டாக நமக்கு ரிவரோட கனெக்ட் ஆகிற இம்பார்ட்டன்ட் போர்ட்டாக இது இருக்குதுன்னு சொல்கிறோம். இப்போ பாருங்கள், நமக்கு கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம் இல்லையா, நமக்கு இந்த இம்பார்ட்டன்ட் ரிவர் வேஸில் பார்த்தோம் அப்படின்னா ஹல்தியா கொல்கத்தா போர்ட் பக்கத்தில் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ நமக்கு ரிவரோட அதாவது மேஜர் ரிவரோட டேரெக்டாக கனெக்ட் ஆகிற ஒரு போர்ட்டாக எது இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா கொல்கத்தா வந்துட்டு இருக்குது. ஸோ எவ்வளோ நமக்கு அந்த பெரிய பெரிய கப்பல்களை அதே ரிவரில் எடுத்துகிட்டு போகிறோமோ அவ்வளோக்கு நமக்கு எஃபிஷியன்சிலேருந்து எல்லாமே நமக்கு லாபம் தான். ஸோ டிரான்ஸ்போர்ட் சார்ஜ்லேருந்து எல்லாமே லாபம் தான். ஸோ அதனால் இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்டாக இருக்குது. அண்ட் இந்தியாவுடைய மேஜர் ஷிப்யார்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்த்துலாம். நம்ம பெரிய கப்பல் கட்டும் தளங்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்தோம். ஓகே. ஸோ நமக்கு 4 கப்பல் கட்டும் தளங்கள் இருக்குது, இம்பார்ட்டண்டான மேஜர் ஷிப்யார்ட்ஸ். ஸோ அது என்னன்றதை பார்த்துலாம். ஸோ மசகான் டாக். ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு மும்பையில் இருக்கக்கூடியது மசகான் டாக் அப்படின்றது. அண்ட் கொல்கத்தாவில் கோல்டன் ரீச் ஒர்க் ஷாப் அப்படின்றது இருக்குது. அண்ட் விசாகப்பட்டினத்தில் ஹிந்துஸ்தான் ஷிப்யார்ட் அப்படின்றது இருக்குது. அண்ட் ஃபோர்த் வந்து ரொம்ப ஈஸி கேஸ் தான், பேர்லேயே வந்துடுறதுனால கொச்சி ஷிப்யார்ட் எங்கே இருக்குது? கொச்சியில் இருக்குது. ஓகே. ஸோ இது ஸ்டேட்ஸ் வைஸும் நமக்கு தெரிஞ்சுக்கணும். நமக்கு மும்பை அப்படின்றது சிம்பிள் தான், இது நமக்கு கஷ்டம் இல்லை, ஆல்ரெடி தெரிஞ்சது தான். மும்பை அப்போ மசகான் டாக் எந்த ஸ்டேட்டில் இருக்குது அப்படின்னு கூட கேட்பாங்க, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் தான். மகாராஷ்டிரா இருக்குது. கார்டன் ரீச் அப்போ எங்கே இருக்குது? வெஸ்ட் பெங்கால், மேற்குவங்கம். ஹிந்துஸ்தான் நமக்கு ஆந்திர பிரதேஷ். கொச்சி எங்கே இருக்குது? கேரளா இருக்குது. ஓகே. ஸோ இந்த மாதிரி நமக்கு ஸ்டேட்டை கேட்டாலும் நமக்கு தெரியணும், ரொம்ப முக்கியம். எஸ். அண்ட் இந்தியா வந்துட்டு ஏஷியாவிலே செகண்ட் லார்ஜஸ்ட் ஷிப் ஓனிங் கண்ட்ரியாக இருக்குது. நிறையா ஷிப்ஸ் வச்சுருக்க, நிறைய கப்பல்கள் வச்சுருக்க நாடுகளில் ஏஷியாலே நம்ம எத்தனாவது பெருசாக இருக்கும்? செகண்டாக இருக்கும், செகண்ட் லார்ஜஸ்ட். ஃபஸ்ட்டு யாராக இருப்பாங்க? ஆப்வியஸாக நமக்கு சைனா தான் ஃபஸ்ட்டில் இருக்காங்க. சைனா சில டைம் ஜப்பான் கூட போகலாம். ஸோ சைனா அண்ட் ஜப்பான் வந்துட்டு டாப்பில் இருப்பாங்க, பட் நம்ம செகண்டுன்றது சொல்லியிருக்காங்க. ஓகே. அண்ட் அடுத்து பார்த்தோம்னா 16th லார்ஜஸ்ட், உலகத்திலே பார்த்தோம்னா 16வது லார்ஜஸ்ட் ஷிப் ஓனிங் கண்ட்ரியாக இருக்கிறோம். ஓகே. ஸோ இதெல்லாமே பேசிக் ஃபேக்ட்ஸ், இது மாறிட்டு இருக்கக்கூடிய ஃபேக்ட்ஸ் தான். நம்ம இப்போதைக்கு இதை தெரிஞ்சுக்கிறோம், நியூஸில் ஏதாவது இருந்துச்சுன்னா அப்டேட் பண்ணிக்கலாம். ஓகே. எஸ், சூப்பர். ஸோ இதோட நமக்கு இந்த டிரான்ஸ்போர்ட்டில் ஃபஸ்ட்டு ரோட்வேஸ் முடிச்சாச்சு, ரயில்வேஸ் அண்ட் சீவேஸும் நமக்கு முடிச்சாச்சு. இன்னொன்று வந்துட்டு ஏர்வேஸ் இருக்குது. அண்ட் ஏர்வேஸ் அண்ட் கம்யூனிகேஷன், நமக்கு டிரான்ஸ்போர்ட் அண்ட் கம்யூனிகேஷன்றது தான் எப்பயுமே மேஜர் டாப்பிக்காக இருக்கும். ஸோ ஏர்வேஸையும் கம்யூனிகேஷனையும் நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம பார்த்துலாம். ஓகே, சூப்பர். ஸோ இதோட நம்ம கிளாஸ் இதுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. டெஸ்ட்டை மட்டும் கொஞ்சம் ஸ்பீடாக பார்த்துடலாம், அதை நீங்கள் பாஸ் கூட பண்ணி நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். அதை என்னன்றதை சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி
அந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணுன்றது ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க சொல்லிடலாம். நம்ம சேனலுக்குள்ளே போனோம் அப்படின்னா சேனலில் இந்த மாதிரி ஒரு லிங்க் காமிக்குமா, சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் இந்த மாதிரி லிங்க் காமிக்கும். அந்த லிங்க்கில் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரீடைரக்ட் ஆகி வேறு ஒரு லிங்க்குள்ளே போகும். அதில் வந்துட்டு இந்த நிறைய டேப்ஸ் இருக்கும். அதில் நீங்கள் ரயில்வேஸ் கிளாஸ்ன்றதுனால ரயில்வேஸ் டேப் இல்லைன்னு யோசிக்க வேணாம். இங்கே பாருங்கள் எஸ்எஸ்சின்னு இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னா நம்ம சேனலில் வந்து எஸ்எஸ்சி அண்ட் ரயில்வேஸ்ன்றதுனால எஸ்எஸ்சி ஃபோல்டருக்குள்ளே நமக்கு அது எல்லாத்தையுமே வச்சிருப்பாங்க. ஸோ எஸ்எஸ்சி ஃபோல்டருக்குள்ளே போய் சில டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு ஓப்பன் ஆகும். அதில் நம்ம முன்னாடி எக்கனாமிக்ஸ் கிளாஸ் எடுத்ததுனால அதோடைய ஃபோல்டர் இந்த இடத்துல காமிக்குது. அதே மாதிரி ரயில்வேஸ் அப்படின்றதுக்கு ஜியாகிரஃபி, ரயில்வேஸில் ஜியாகிரஃபி அப்படின்றதுக்கு ஒரு ஃபோல்டர் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. என்சிஆர்டி பை கிஷோர் ரயில்வேஸ் ஜியாகிரஃபி அப்படின்றது இருக்குன்னா அதுக்குள்ளே போய் நீங்கள் எல்லாருமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, சூப்பர். ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் நீங்கள் தாராளமாக ஒரு மெசேஜ் போடுங்க. இல்லை நெக்ஸ்ட் கிளாஸ் லைவ் வரும்போது கூட இதுவுமே நமக்கு ரெக்கார்டு செஷனாக போயிடுச்சு. ஏன்னா நமக்கு இந்த தீபாவளி டைம்ன்றதுனால ப்ராப்பராக போக முடியல. மோஸ்ட்லி வெட்னஸ்டேலேருந்து நம்ம ப்ராப்பராக 11 o'clock வந்துட்டு லைவ் கொண்டு போயிடலாம். ஓகே, சூப்பர். ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக அந்த லைவில் கூட கேளுங்க, நம்ம வந்துட்டு கிளியர் பண்ணிடலாம். ஓகே, எஸ். ஸோ இப்போ இந்த கொஸ்டின்ஸ்க்கு மட்டும் ஆன்சர் பண்ணிடுங்க பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் மொத்தம் ஒரு 4 கொஸ்டின் தான். சூப்பர். அப்படியே பாஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். Which railway zone is considered as engineering marvel? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லி தான் நம்ம நடத்தணும். சொல்லுங்க பார்ப்போம் கரெக்டான ஆப்ஷன். ஓகேவா? ஸோ ஆப்ஷன்ஸ் ஏன்னா அந்த ஆப்ஷனில் ஒரு சின்ன ட்விஸ்ட்டு என்னென்னது நமக்கு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க தான் ஈஸியாக. ஓகே, ஒன்றும் இல்லை, நமக்கு நன் ஆஃப் தி அபோவ் அப்படின்றத நமக்கு கரெக்டான ஆப்ஷன். நமக்கு வெஸ்டர்ன் ரயில்வேஸ், சதர்ன் ரயில்வேஸ், நார்தர்ன் ரயில்வேஸ் இது எதுவுமே நமக்கு இன்ஜினியரிங் மார்வல் இல்லை. எதுதான் இன்ஜினியரிங் மார்வல்? நமக்கு கொங்கன் ரயில்வேஸ் அப்படின்றது தான் பொறியியலின் அற்புதம் அப்படின்றது ஒரு சின்ன நிக்நேம் மாதிரி இருக்குது. நம்ம ஏன்றதை சொன்னோம், நிறைய பிரிட்ஜஸ் நிறைய டனல்ஸை தாண்டி போகுது, அதனால் அது ரொம்ப முக்கியம். ஓகேவா? சூப்பர். அடுத்தது பாருங்கள் செகண்ட் கொஸ்டின். ஏன்னா இந்த மாதிரி கொஸ்டின் நீங்கள் எப்பயுமே பார்க்கலாம். இந்த ரயில்வே ஜோன்லேருந்து ஏதாவது ஒரு ஷிஃப்ட்டில் எப்படியாவது கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. எந்த ரயில்வே ஜோனில் எது ஹெட் குவார்ட்டர்ஸ்? ஸோ ஹாசிப்பூர் சொல்லுங்கள் பார்ப்போம். ஓகே, சிம்பிள் தான். ஆல்ரெடி இதை படிச்சிருக்கவங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே நமக்கு ஆன்சர் பண்ணிடுவீங்க. சூப்பர். ஈஸ்ட் சென்ட்ரல், அதாவது கிழக்கு மத்திய ரயில்வே, ஈஸ்ட் சென்ட்ரல் தான் நமக்கு வந்துட்டு கரெக்டான ஆப்ஷன். ஹாசிப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது ஹெட் குவார்ட்டர்ஸ். ஹாசிப்பூர்ன்றது எந்த ரயில்வே ஜோனோட ஹெட் குவார்ட்டர்ஸ்னால் ஈஸ்ட் சென்ட்ரல் ரயில்வேயோடைய ஹெட் குவார்ட்டர். சூப்பர் சூப்பர். ஓகே, அடுத்தது பாருங்கள். இந்த மாதிரி கூட நம்ம கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் டிஃபிகல்ட்டி லெவல் அதிகப்படுத்துகிறாங்கன்னா இந்த ஐடென்டிஃபிகேஷன் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ். பட் இது ரொம்ப ஈஸி தான். சொல்லுங்கள் பார்ப்போம். ஐடென்டிஃபை த மேஜர் போர்ட். பெரிய துறைமுகம் எது? அதாவது இந்த 3 ஸ்டேட்மெண்ட்டை வச்சு எது பெரிய துறைமுகம்னு சொல்லணும். ஓகே, பார்த்தலாமா? ஸோ ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க? வெஸ்ட் கோஸ்ட். ஃபஸ்ட்டு வந்துட்டு வெஸ்ட் கோஸ்ட்டில் இருக்கிறதுன்னு சொல்லியாச்சு. அப்போ மேற்கு கடற்கரையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மேஜர் போர்ட். ஓகே, அடுத்தது டைடல் போர்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கரெக்டாக? அப்பயும் மறுபடியும் பாருங்கள், இந்த இடத்துலையும் நமக்கு சின்ன கன்ஃபியூஷன் வரலாம். ஏன்னா டைடல் போர்ட் அப்படின்றது வந்துட்டு 2 இடத்துல பார்த்துருப்போம். பட் ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். கொல்கத்தாவும் நம்ம டைடல் போர்ட் தான், அந்த ஈஸ்டர்ன் சைடில் இருக்கிறதும். பட் இந்த இடத்துல வெஸ்ட் சைடில் கேட்டிருக்கிறதுனால அதை தூக்கிடலாமா? அப்போ ஒரே ஆப்ஷன் வந்துட்டு நமக்கு கான்லா போர்ட் தான் இப்போயே நமக்கு ஃபிக்ஸ் ஆகிடும். செகண்ட் பார்த்த உடனே கான்லா போர்ட் ஃபிக்ஸ் ஆகிடும். பட் இருந்தாலும் ரீகன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு நார்தன் மோஸ்ட் போர்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வடக்கு ஓரத்தில் இருக்கக்கூடியது. நமக்கு மேப்பில் பார்த்தப்பே நம்ம பார்த்துருப்போம். ஃபஸ்ட்டு நமக்கு இருக்கிற போர்ட் வந்து கான்லா போர்ட் தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த போர்ட் எது அப்படின்னா கான்லா போர்ட் தான் நமக்கு கரெக்டான ஆப்ஷன். ஓகே, சூப்பர். பாருங்கள், கான்லா போர்ட். ஓகே, ஆப்ஷன் சி. சூப்பர். அண்ட் கடைசி பாயிண்ட் சொல்லுங்க பார்ப்போம். சார் கடைசி கொஸ்டின் இதை மட்டும் சொல்லிட்டோம்னா நம்ம கம்ப்ளீட் ஆகிடும். நேஷனல் வாட்டர்வே 1, தேசிய நீர்வழி 1 எங்கேருந்து எங்கே வரைக்கும் போகுது? ஏன்னா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் அதிகமாக கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதனால தான் இப்படி இதே மாதிரி நானும் கொஸ்டின்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். சூப்பர் சூப்பர். நமக்கு ஹல்தியாவிலேருந்து அலகாபாத் வரைக்கும் போகுது. ஓகே, ஸோ அதான் ஆப்ஷன் பி, அலகாபாத் தான் ரொம்ப கரெக்ட். ஸோ இதுதான் நமக்கு இந்த டிரான்ஸ்போர்ட்டில் பார்க்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ். அண்ட் அதுக்குரிய நமக்கு சில கொஸ்டின்ஸையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஓகே, ஸோ இதோட நமக்கு நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம மீட் பண்ணலாம். அண்ட் அதே மாதிரி தான் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா, இதில் சஜஷன்ஸ் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் நமக்கு இந்த டிரான்ஸ்போர்ட்லேயே அடுத்து இருக்கக்கூடிய டாப்பிக்கோட ஏர்வேஸ் அண்ட் கம்யூனிகேஷனை பார்த்துட்டோன்னா இது டோட்டலாக மேஜராக முடிஞ்சோம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். நன்றி. ஓகே, நன்றி.